ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நியூ ஹோம் செஃப். நாவல் சுவையறியல்ல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்ப்ரவுட் சாலட் வித் ஸ்ப்ரிங் ஆனியன் சப்பாத்தி எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் நான் 2 கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் உப்பும் 1.5 ஸ்பூன் கருஞ்சீரகமும் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட அது இல்லைன்னா நீங்கள் ஓமம் கூட க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக பொடியாக நறுக்குன ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் ஆயில் போட்டு எல்லாம் கலர்னதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். ஒரு 7 நிமிஷம் கிட்ட நல்லா பிசைங்க, அப்போ தான் சாஃப்டாக இருக்கும் டோ. இப்போது ஒரு மூடி போட்டு 15 நிமிஷம் வச்சலாம். நிமிஷம் கழிச்சு இப்போ இன்னும் ஒரு 2 நிமிஷம் நீங்கள் பிசைஞ்சுக்குங்க. சப்பாத்தி ரொம்பவே சாஃப்டாக வரும். சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துட்டு சப்பாத்தி போல் திரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ திரட்டினதை தவாவில் வச்சு 2 பக்கமும் செவக்கிற மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஸ்ப்ரிங் ஆனியன் சப்பாத்தி ரெடி. இது கரண்ட்டாகவும் இருக்கும், கருஞ்சீரகம் உடம்புக்கு நல்லதும் கூட. இப்போ சாலட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் முளைக்கட்டினது செய்கிறதுக்கு 2 நாள் எனக்கு தேவைப்பட்டுச்சு. ஃபஸ்ட்டு டே பயிரை நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு நெக்ஸ்ட் டே தண்ணியெல்லாம் வடிகட்டி இந்த மாதிரி ஒரு துணியில் போட்டு கட்டி தொங்க விட்டுட்டேன். அப்பப்போ துணியை ஈரம் பண்ணிட்டேன். ஸோ 3rd டே எனக்கு இந்த மாதிரி ஸ்ப்ரவுட் கிடச்சிச்சு. இப்போது சாலட் செய்ய வெங்காயம், தக்காளி, குடமிளகாய் உங்கள் டேஸ்ட்டுக்கு, கேரட் துருவினது, கொஞ்சோன்னு கொத்தமல்லி, 2-3 தழை புதினாவும், காரத்துக்கு காரம் கம்மியாக இருக்கிற பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு பெப்பர் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஹனி இருந்தால் நீங்கள் ஒரு 1/2 அளவு சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சாட் மசாலா கொடுத்துருக்கேன், உங்ககிட்ட இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்புறமா லெமன் ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சாலடும் ரெடி. நீங்கள் இந்த சாலடுடைய ராஸ்மெல் பிடிக்கலன்னா நீங்கள் பயிரை 2 விசில் கிட்ட வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப உடம்புக்கும் நல்லதும் கூட. ஸோ எல்லாத்தையும் நான் மடித்து உள்ளே ஸ்டஃப் பண்ணி சர்வ் பண்ணேன். நீங்களும் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுறேன். நன்றி.